Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேஜிங் பேர்ட்ஸ். ஸோ நம்ம ஒரு பறவை கேஜில் வச்சு வளர்க்குறதுனால என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் கேஜில் வச்சு கொடுமை பண்ணுறீங்க, இந்த மாதிரி பேர்ட்ஸ் கேஜில் வச்சு வளர்க்கக்கூடாதுங்கிறது. ஸோ அந்த டாபிக் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது மறக்காம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் அப்படிங்கிற செலக்ட் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டாபிக்கோட ஜென்ரலாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நார்மலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, லைக் என்னடா இப்படி வெளியே சுதந்திரமாக பறந்துக்கிட்டு இருக்க பறவையை நீங்கள் இப்படி கூண்டில் போட்டு கொடுமை பண்ணுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. நீங்களே ஒரு பெட் பேர்டு வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே ஒரு கிண்டல் கேள்விக்காவது கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கிட்டாலும், ஜென்ரலாக நம்ம அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம என்ன சொல்லணுங்கிறது நம்ம எப்பயுமே யோசித்து வச்சுக்கணும். யோசித்து வைக்கிறத தவிர ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் தாட் என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நம்ம நாட்டில் நேட்டிவ் பேர்ட்ஸை நம்ம கூண்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. சரியா? இதுதான் உண்மை. இது ஆல்ரெடி இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா ஐகார்டில் கூட கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். லைக் இந்த க்ரீன் பேரட், நம்மளோட இந்தியாவோட கிளி. ஸோ அந்த கிளி, அப்புறம் மைனா, அப்புறம் முனியாஸ்னு ஒரு பேர்டு, இந்த மாதிரி 4-5 பறவைகள் பேன், நம்ம இந்தியா கவர்மெண்ட் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ நம்ம இது வரைக்கும் பேன் பண்ணியிருக்காங்க. பேன் பண்ணால் ஜெயிலில் அந்த பறவை நம்ம வளர்த்தோம்னா ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்புறம் அபராதம் கட்டணும். இப்படி தான் நம்ம நிறையா பார்த்துருப்போம். பட் எதனால் பேன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரீசன் நம்ம இது வரைக்கும் இந்த வீடியோவில் அவ்வளோ டீட்டெயிலாக பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் ஒரு நேட்டிவ் பேர்டை எதனால் அந்த கவர்மெண்ட் பேன் பண்ணுறாங்க, லைக் இதை நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாது, சுதந்திரமாக வெளியே தெரிகிற பறவை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மேல்நியூட்ரிஷன். ஸோ இந்த மேல்நியூட்ரிஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நேட்டிவோட பறவை என்ன பண்ணால் அதுக்கு தெரியும் எங்கே போனால் எது கிடைக்கும், எங்கே போனால் தண்ணி கிடைக்கும், எங்கே போனால் ப்ரோட்டீன் கிடைக்கும், எங்கே போனால் எது கிடைக்கும், எல்லாமே சாப்பாடு அதுக்கு எங்கெங்கே போனால் என்ன கிடைக்கும்னு அதுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அதோட டயட்டை அதுவே பிளான் பண்ணும். ஸோ இப்போ ஒரு கிளியை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் கிளியை எடுத்துட்டோம்னா, அந்த கிளி வெளியே வாழ்ந்தால் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறத விட. ஸோ என்னடா எப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஏன்னா அந்த கிளி வெளியவே சுற்றி பறக்கிற கிளி, வெளியவே பிறந்த கிளி, அது கேஜ்லேயே இருந்திருக்காது இனி வரைக்கும். அதனால் அதுக்கு அதோட அப்பா அம்மாவே சொல்லி வளர்த்துருக்கும், இங்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கும், இங்கெல்லாம் அது கிடைக்கும். ஸோ அது சர்வைவல். ஸோ அதுக்கு தனியாகவே அதுக்கு வாழ கற்றுக்கணும். ஸோ அதுக்கு இந்த ப்ரெடேட்டர் இருந்தாலுமே, அது எனிமி இருந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக அது வளர ஆரம்பிச்சிடும். அதனால் அதை எடுத்துக்கிற ஃபுட்டு எப்படின்னா, அதுக்கு பிடிச்ச சாப்பாடை தான் அது சாப்பிடும். அவன் அந்த கிளிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எங்கெங்கே கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு தெரியும். ஸோ கரெக்டாக போய் அதை சாப்பிட்டு அதோட பாடியை அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கிளிக்கு லைஃப் டைமும் ரொம்பவே கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நம்ம அந்த கிளியை கொண்டு கூண்டில் வச்சு அழைச்சோம்னா அதுக்கு சரியாக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நிறையா வரும். ஸோ அந்த மாதிரி நியூட்ரிஷன் அது உடம்புல கம்மியாக இருந்தனால என்ன ஆகுனா இறந்து போயிடும். அந்த கிளியோட லைஃப் ஸ்பேன் பார்த்தோன்னா எப்படி ஒரு 50-60 வருஷம் இருக்கும். ஸோ அதில் நம்ம கேஜில் வச்சு வளர்க்கும்போது அதில் அப்படியே பாதியாக போயிடும். இது ஒரு காரணம். நெக்ஸ்ட்டு நோ ப்ரீடிங். நம்ம நார்மலாக ஒரு பச்சைக்கிளி எடுத்துட்டோம்னா, அந்த பச்சைக்கிளியை வச்சு யாருமே ப்ரீட் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட்டு அதை ஒரு ஷோகேஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு அழகாக இருக்குது, அது பேசும், மிளகா கொடுக்குறது அதுக்கு, இந்த மாதிரி நிறையா பண்ணுறது, கொடுமை பண்ணுறது. சின்ன கூண்டு, ரொம்ப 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 சின்ன கூண்டு. நான் மேக்ஸிமம் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஒரு ஃபின்ச்சஸ் கூட பெரிய கூண்டு கொடுப்பாங்க போல், இந்த கிளிக்கு மட்டும் சின்னதாக தக்காளி கூண்டு மாதிரி ஒரு கூண்டு கொடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கே தோணும். ஸோ நானே நிறைய வீடியோவில் அதான் சொல்லுவேன், தயவுசெய்து கிளியை வளர்க்காதீங்க, அதை பேன் பண்ணிட்டாங்க. ஃபாரஸ்ட் கவர்மெண்ட் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க, ஜெயில் போக கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு பெரிய கிளி, அந்த கிளியோட விங் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கெலாம் நீங்கள் ஒரு கூண்டு கொடுக்கணும்னாலே ஒரு ரூம் அளவு பெரிய கூண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் ஒரு சின்ன கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கும்போது அந்த கிளி ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அந்த பேர்டு ஸ்ட்ரெஸ் ஆகிறனால அதோட லைஃப் ஸ்பேன் கம்மியாகும், இறந்து போகிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்போது என்ன ஆகும்னா, இறந்துருச்சுன்னா அது நம்மளோட தேசிய பறவை எப்படி சொல்கிறேன்னா ஒரு நேட்டிவ் பேர்டு, அதாவது நம்ம நாட்டை சார்ந்த பறவை. ஸோ அப்படி இருக்கும்போது அதோட பாப்புலேஷன் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி கம்மியாகும்போது என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் ஆயிரும், அதாவது அழியக்கூடிய வகை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் இந்த கிளி இதெல்லாம். அப்புறம் அடுத்த சந்ததியர் வரும்போது கிளின்ற ஒரு ஜூவில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லைனா ஏதோ ஒரு மியூசியத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, நம்மளோட நாட்டு பறவைகளுக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான்
பீகாக்லேருந்து பேரட்டு, முனியாஸு, மைனா இந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்து கவர்மெண்ட் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணதே இதுக்காண்டி தான். ஸோ யாருமே வந்து க்ரீன் பேரட் வந்து வளர்க்குறதுக்கு வந்து ஊக்குவிக்காதீங்க, வளர்க்கவும் வளர்க்காதீங்க. உங்கள்கிட்ட இருந்தாலுமே ஃப்ரீயாக வந்து அதை பறக்க விட்டுங்க, அதை வெளியே போய் பொழைச்சிக்க தெரியும் அதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து சாதாரண பறவை இந்த சரியா, அப்போ நீ வந்து இந்த க்ரீன் பறவைலாம் வந்து வெளியே விட்டணும்னு சொல்கிற. அப்போ வந்து இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ ஃபின்ச்சஸ்ஸு இந்த காக்டெயில் இதெல்லாம் கூண்டில் வச்சு வளர்க்குறியே அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வந்து இதுக்கு என்ன சொல்லணும்னா, இந்த ஃபின்ச்சஸ், காக்டெயிலு அப்புறம் இந்த மீதி இருக்க எல்லா பெட் பேர்ட்ஸுமே எப்படின்னா இதோட நேட்டிவ் எதுவுமே இங்கே கிடையாது. இந்தியா வந்து நேட்டிவே கிடையாது அதுக்கு. ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி நிறைய பேர்ட்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் பேர்ட்ஸ் தான். இது எல்லாமே வந்து ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த பறவை வந்து, அது ஃபின்ச்சஸ்னாலும் சரி, காக்டெயில்னாலும் சரி, காக்டூனாலும் சரி, எல்லாமே வந்து ஆஸ்திரேலியா சேர்ந்த பறவை தான். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அந்த பறவைகளுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம அதை நம்ம ஊருக்கு கொண்டு வரப்போ என்ன பண்ணணும்னா, அதை கேஜில் வச்சு வளர்க்க வேண்டிய கட்டாயம் தான். ஏன்னா அதனால் வந்து வெளியே போனால் உயிர் பிழைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு நம்ம நாட்டில் எங்கே சாப்பாடு கிடைக்கும் தெரியாது, வெளியே போனால் நம்ம சவுடு தண்ணி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் வெயில், நம்ம ஊர் குளிரை வந்து அதனால் தாங்க முடியாது. அது மட்டும் வெளியே போனால் பூனை வந்து சாப்பிடும், கழுகு கொத்திரும், காக்கா பிடிச்சிட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ப்ரெடேட்டர் ப்ராப்ளம்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த பறவைகள் வந்து வேறு நாட்டு பறவைகள் இதெல்லாம். ஸோ இந்த பறவைகளை வந்து நம்ம ஊரில் வந்து பிழைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸை வந்து நீங்கள் வெளியே விட்டு என்கரேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதனால் பிழைக்கவே முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அதுக்கு பறக்க தெரியாமல் போயிடும், இல்லைன்னா இடம் எங்கே போகணுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா, மற்ற பறவைகளோ இல்லை மற்ற விலங்குகளோ வந்து சாப்பிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால தான் எப்போயுமே வந்து நம்ம இந்த பேர்ட்ஸ், அதாவது நான் நேட்டிவ் பேர்ட்ஸ், நம்ம நாட்டை சேராத பறவைகள் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபேன்சி பேர்ட்ஸாக, ஒரு ப்ராஃபிட்டபுளாக வந்து நம்ம வந்து கேஜில் வச்சு வளர்க்குறோம். இதுதான் வந்து மேக்ஸிமம் ரீசனு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து இந்த பேர்ட்ஸை வளர்க்குறப்ப வந்து இந்த பேர்ட்ஸுமே வந்து ஒரு பேர்டு தான், சரியா? அப்போ வந்து இதுக்குமே வந்து நீங்கள் கேஜ் வந்து பெரிய கேஜாக கொடுக்கணும். லைக் வந்து அதோட விங் ஸ்பேனை வந்து கேல்குலேட் பண்ணணும். விங் ஸ்பேன்னா ஒன்றும் கிடையாது, அது இந்த ஒரு பறவை வந்து அதோட ரெக்கை ஃபுல்லாக விரிச்சா எவ்வளோ தூரம் விரியுதோ அதுக்கேற்ற மாதிரி பறக்கணும். ஸோ அந்த பறக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் எப்போயுமே கேஜ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த பேர்ட்ஸுக்கு அந்த மாதிரி கேஜ் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா அது ரொம்பவே வந்து ஹாப்பியாகவும் இருக்கும். முக்கியமாக வந்து இதிலேயே வந்து நம்ம நிறைய மல்டிவிட்டமின் கொடுக்கணும், கீரை, வெஜிடபிள் இந்த மாதிரி நிறையா கொடுத்தா தான் வந்து அதோட ஹெல்த்துமே நல்லாயிருக்கும். லைக் வெறும் தனியாக கொடுத்துட்டு இந்த தின்னு அப்படின்னு சொல்லி கொடுக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரொம்பவே ஹாப்பியாக வச்சுருக்கோம் அந்த பெட் பேர்ட்ஸை. ஸோ வந்து அதனால வந்து நமக்கு இதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. முக்கியமாக வந்து இந்த மாதிரி கேஜில் நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்கள் மேலே தான் வரும். ஸோ அந்த பேர்டுக்கு வந்து எப்போயுமே நீங்கள் வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுட் டயட் கொடுக்கணும், நல்லா கேரிங்காக பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சைடு வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னாலே வந்து வேறு யாரும் வந்து உங்கள்கிட்ட வந்து ஏன்டா இந்த பேர்ட்ஸை வந்து கொடுமை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. ஸோ இதான் என்னோடய தாட் பொறுத்த வரைக்கும். முக்கியமாக நம்ம நேட்டிவ் பேர்ட்ஸை வளர்க்காதீங்க, வளர்க்குறவங்கள என்கரேஜும் பண்ணாதீங்க. யாராவது விற்றாலும் விற்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் எப்போ எங்கே பார்த்தாலும் இதை நீங்கள் சொல்லணும்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் இந்த க்ரீன் பேரட்ஸ்லாம் வச்சுருக்கவங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் எனக்கு ரொம்ப மோட்டிவேட் ஆகும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் அதை எதனா ரீசன் சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் வீடியோ வேணுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி என்கிட்ட கேளுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலோட சோஷியல் மீடியா சைட்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்க. இன்ஸ்டாகிராம், டெலகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.